அன்றைக்கி ஒரு நாள் நான் சாப்பிட போன கடை தான் நியூ மாஸ். மதுரை அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் உள்ள நியூ மாஸுக்கு போயிருந்தேன். போயிட்டு சிக்கன் பிரியாணி ஒன்று வாங்கியிருந்தேன். ஒரு நண்டு சைடிஷாக நண்டு கிரேவி ஒன்று வாங்கியிருந்தேன். நண்டு கிரேவி சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்து வந்து சிக்கன் பிரியாணி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன். சீரக சம்பா பிரியாணி ஒரு பீஸ் ஒன்று வச்சுருந்தாங்க, ஒரு எக் ஒன்று வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்தா சீரக சம்பா பிரியாணி நெய் அதிகமாக போட்டு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து சிக்கன் ரைஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். சிக்கன் ரைஸும் நல்லா இருந்துச்சு. கறியெல்லாம் அவ்வளோ சாஃப்ட்டாக இருந்துச்சு பிரியாணியில். சிக்கன் ரைஸோட வந்து நாட்டுக்கோழி குழம்புன்னு ஒன்று கொடுத்தாங்க. அந்த சைடில் உள்ள நாட்டுக்கோழி குழம்பு அதை சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் பிடிச்சிருந்தா அந்த சிக்கன் ரைஸோட அந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் ஒரு பரோட்டா ஒன்று வாங்கி சாப்பிட்டு இருக்கிற கிரேவி நண்டு கிரேவி, மட்டன் கிரேவின்னு ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் சிக்கன் கிரேவி ஒன்று, மொத்தம் 3 கிரேவி ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. மறக்காமல் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.